ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஹரே கிருஷ்ணா. ஸோ உங்களை அனைவரையும் பகவத்கீதா 18 நாள் கிளாஸ்க்கு ஜஸ்ட் ஐ வெல்கம் யூ எவ்ரி ஒன். ஓகே, ஸோ நம்ம ஏதோ ஒரு தேடுதலில் இருக்கிறதுனால நம்மளுடைய பயணம், ஆன்மீக பயணம் இன்னைக்கு தொடங்கி இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த அத்தியாயத்தை நம்ம நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி நம்ம குரு கிட்டேயும் நம்மளுடைய பகவான் கிருஷ்ணர்கிட்டையும் வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லாரும் ஒரு மன உறுதியோட 18 நாட்களும் 18 அத்தியாயம் படிக்கிறதுக்கு மன உறுதியோட இருக்கணுன்றதுக்கும் அதை புரிஞ்சிக்க வேண்டிய ஞானத்தை கேட்டு பிரார்த்தனை பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகஞ்சலாகயா சக்ஷுரும் மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுரு வைஷ்ணவாம்ஸ்ச ஸ்ரீரூபம் சாகரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ஸ்ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்த நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தே வனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரி பிரியே. வாஞ்சா கல்பதருப்யஸ்ச கிருபா சிந்துபயேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண இதாய ச ஜெகதிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. குரவே கௌரச்சந்திராய கோ चंद्राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेसाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. அனைவருக்கும் ஓகே, ஜஸ்ட் வார்ம் வெல்கம் டு டுடேஸ் பகவத் கீதா கிளாஸ். நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல என்ன எப்படி பார்க்க போறோன்ற ஃபர்ஸ்ட் மெயின் சப்ஹெட்டிங்ல உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் இந்த இஸ்கான் பத்தி நான் சொல்ல போறேன். அவருடைய ஃபவுண்டர் ஆச்சாரியர், அவரை பத்தி சில வார்த்தைகள். அதுக்கடுத்து இந்த கீதா மகாத்மியம் சொல்லிட்டு நம்ம சங்கராச்சாரியர் கொடுத்தாரு இல்லையா, அதை பத்தி ஃபியூ பாயிண்ட்ஸ் சொல்ல போறேன். அப்புறம் இந்த பகவத்கீதை என்ன இதுக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம இதை எப்படி உபயோகப்படுத்துறது, அப்புறம் அதுக்குள்ள என்னெல்லாம் இருக்குது, எத்தனை ஸ்லோகங்கள் எத்தனை அத்தியாயங்கள் இருக்குதுன்னு பார்க்கலாம். அப்புறம் ஃபர்ஸ்ட் சாப்டர் பத்தி பார்க்கலாம் இன்னைக்கு. ஓகேவா? அதுல இருந்து நம்ம என்ன நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கத்துக்கணும், நம்மளுடைய வாழ்க்கை எப்படி நம்ம இனிமேல் நம்ம லீட் பண்ணணும்ன்றதுதான் இன்னையோட கான்செப்ட். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. என் வாய்ஸ் கிளியரா இருக்கா உங்களுக்கு? ஸ்லைட் தெரியுதுங்களா? எஸ் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப நம்ம இந்த ஸ்லைட்ல பாத்துட்டு இருக்கோம் இல்லைங்களா, இவங்க தான் நம்மளுடைய ஸ்ரீ ராதா கோவிந்தர். ஓகேங்களா? நம்ம இஸ்கான் மங்களூர் பாத்தீங்கன்னா இந்த லாஸ்ட் மந்த் தான் ஓப்பனிங் செரிமனி ஆகி பிரம்மாண்டமான ஒரு திறப்பு விழா ஆச்சு. இவங்க தான் நம்மளுடைய டெய்டி. இவங்களோட ஆசீர்வாதத்தோட நம்ம கிளாஸுக்குள்ள போலாம். அதுக்கு பக்கத்துல ஒருத்தர் இருக்காரு இல்லையா, அவர் தான் நம்மளுடைய ஆச்சாரியார், நம்மளுடைய இந்த இஸ்கான் ஓகே இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ண கான்சியஸ்னஸ், அகில உலக கிருஷ்ண இயக்கத்தை இயக்கிறவர் இவர் தான் ஸ்தாபகாச்சாரியார்.
அவர் பார்த்தீங்கன்னா, இஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதா இவருடைய பேர். ஓகேங்களா? ஸோ இவரு நம்ம வந்து இந்த 18 நாட்கள்ல வந்து இந்த பகவத்கீதை உண்மை உருவில் என்ற பு புக்க தான் நம்ம படிக்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி அவருடைய பத்தி சில வார்த்தைகள். இங்க வந்து நெறைய பிக்சர் தெரியுது இல்லையா? ஒரு மேல 4 கீழ 3 பிக்சர்ஸ் தெரியுது இல்லையா? இந்த ஸ்லைட்ல. இவரு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த குட்டி புள்ள ஒரு ஒயிட் தோல் மேல துண்டு போட்டுட்டு இருக்காரு இல்லையா? அவரு தான் வந்து அபயச்சரண். ஓகேவா? அபயச்சரன் சொல்லிட்டு அப்பா, அம்மா அவங்கள அவருக்கு பேர் வச்சிருக்காரு. அவங்க அப்பா பேரு பார்த்தீங்கன்னா வந்து, ஆ ஒரு துணி வியாபாரி. அவங்க அம்மா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, அவங்க அப்பா பேர் வந்து கௌரச்சந்த். ஓகேவா? அவர் வந்து ஒரு துணி வியாபாரி, வைஷ்ணவ குலத்த சேர்ந்தவரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா பேர் வந்து ரஜனி. ஓகேவா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, சிறந்த வைஷ்ணவ குடும்பத்தில பிறந்தவங்க. இவர் வந்து 1 செப்டம்பர் 1896ல பிறக்கிறார். ஓகேவா? ஸோ பிறப்பால உயர்ந்த குலத்தில பிறந்திருக்காரு. அவருடைய தாய் தந்தையோட முக்கியமான குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன் பிள்ளைய வந்து ஒரு சிறந்த ராதாகிருஷ்ண பக்தனா வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய எண்ணம். ஓகேவா? அவர் பார்த்தீங்கன்னா, நெறைய நேரம் வந்து கடவுள வழிபடுறதுல தான் ஈடுபட்டிருந்தார். அவருடைய தந்தை. ஓகேவா? அவங்க பார்த்தீங்கன்னா, பகவத்கீதை படிப்பாங்க, பாகவதம் படிப்பாங்க, பஜனைகள் பண்ணுவாங்க, நாம சங்கீர்த்தனம் பண்ணுவாங்க, கடவுளுக்கு வந்து ஃபுட்ட வந்து ஆஃபர் பண்ணுவாங்க. இதெல்லாம் சின்ன வயசுலயே அவரு தன்னுடைய பையனுக்கு எல்லாத்தையும் வந்து சொல்லிக் குடுத்தாரு. அப்புறம் பஜனைகள் பண்ணுன்றதுக்கோசம் மிருதங்கம், கருத்தாளம் எல்லாத்தையும் சொல்லிக் குடுத்தார். ஓகேங்களா? அப்புறம் இந்த பிள்ளைக்கு வந்து அப்பப்போ ரத யாத்திரை, கோயிலுக்கெல்லாம் கூட்டிட்டு போற பழக்கம் படுத்தினாரு. அதனால அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ரத யாத்திரை இந்த ஒரிசால நடக்கும் பாருங்க, பூரி ஜெகநாத் கோயில்ல. அத பார்த்துட்டு நானும் அது மாரி பண்ணணும்னு சொல்லிட்டு எந்த வயசுல 5 வயசுல கலாட்டா பண்றது அந்த பையன். அவங்க அப்பாவினுடைய தேவைய வந்து பூர்த்தி பண்ணார். ஒரு குட்டியா ரதம் வாங்கிட்டு வந்து, அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா, ஜெகந்நாத், பலதேவ், சுபத்ரா மாதா, சுதர்ஷன் சக்கரத்த வச்சு, அந்த வீட்டு பக்கத்துல இருக்க எல்லா ரிலேட்டிவ்ஸும் சொல்லி, அந்த ரத யாத்திரை பிரம்மாண்டமா பண்ணாரு. ஓகேவா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்கூலுக்கு வந்து கஷ்டப்பட்டு தான் போறாங்க. அவங்க அம்மா தான் வந்து ஒரு ஆள வச்சு கூட்டிட்டு போவாங்க. அவர் போமாட்டேன்னு சொன்னாரு. அப்புறம் போனாரு. நல்லா படிச்சாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து நம்ம ஊர்ல வந்து சுதந்திர போராட்டம் வந்து பெரிய விஷயமா இருந்துச்சு. அதனால அவருக்கு வந்து சுதந்திர போராட்டத்துல இன்வால்வ் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. ஓகேவா? அப்ப வந்து என்ன பண்றாரு, அ தன்னோட ஃப்ரெண்ட் நரேந்திரான்னு சொல்லிட்டு ஒருத்தர், "வா நான் வந்து ஒரு குருவ கூட்டிட்டு போறேன்." நான் சின்ன வயசுல இருந்து நெறைய குருவ பார்த்துருக்கேன். போட நான் வரமாட்டேன்னு சொல்லுவாரு. "இல்ல, இல்ல நீ வாயேன், நீ இவர பாரேன்" அப்படின்னு சொல்லுவாரு. அவங்க வீட்டுக்கு எப்பவுமே நெறைய அ குருமார்கள், சன்னியாசிகள்லாம் வருவாரு. அவங்க அப்பா அவர் வந்து நல்ல விருந்தோம்பல் பண்ணி, அவங்களுக்கு தேவைகள்லாம் பூர்த்தி பண்ணுவாரு. இவர் பலவிதமான மனிதர்கள சின்ன வயசுல இருந்தே பார்த்தாரு. அதனால நான் வரமாட்டேன்னு சொல்லுவாரு. "இல்ல நீ ஒரு முறை வந்து பாரேன்" அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செகண்ட் பிக்சர்ல பாருங்க. ஒருத்தர் வந்து உட்கார்ந்துட்டு காவி உடை போட்டுட்டு மாலை அணிஞ்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு இல்லையா? அவர் தான் வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். இவருடைய குரு, ஆன்மீக குரு. இங்க ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு பாருங்க. இவர் தான் நம்மளுடைய அபயச்சன். இவரு பார்க்குறாரு. பார்த்த உடனே வந்து அவரு என்ன பேசுறாருன்னா, "நீங்கலாம் படிச்சிருக்கீங்கல்ல, உங்களுக்கு நல்லா இங்கிலீஷ் வருதுல்ல, நீ ஏன் வந்து மேலை நாட்டுல போயிட்டு கிருஷ்ண உணர்வ வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு" அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? இவர் வந்து அபயச்சரனுக்கு வந்து இங்கிலீஷ் வந்து புலமை நல்லா இருக்கும். இங்கிலீஷ், சான்ஸ்கிரிட், பெங்காலி இதெல்லாம் நல்லா வரும். ஓகேவா? ஸோ பார்த்தோனே என்னடா என்னப்பா ஏதோ இப்படி சொல்றாரேன்னு சொல்லிட்டு, இவர வந்து வாதாடுறதுல வந்து வெல்ல முடியாது. இவரையே வந்து திணற வச்சாரு. இவர்கிட்ட உண்மை இருக்கு, சத்தியம் இருக்கு. சரி இவர் ஏதோ சொல்றாருன்னா நான் செய்யணும்னு சொல்லிட்டு, அன்னைக்கு ராத்திரியே வந்து பார்த்தீங்கன்னா, அவருடைய மனசுல மாற்றங்கள் வந்து மானசீகமா அவர் வந்து ஆன்மீக குருவா ஏத்துக்கிட்டார். அவர் வந்து 2 கட்டளைகள் சொல்றார். உன் கையில எப்ப காசு இருக்கோ, புக்க பிரிண்ட் பண்ணி எல்லாருக்கும் குடு. ஏன்னா நம்மளுடைய வேதங்கள் எல்லாம் போயிடுச்சு. அதனால நீ வேதங்கள குடு அப்படின்றாரு. அப்புறம் வந்து ப மேலை நாட்டுகளுக்கு, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, வெஸ்டர்ன் கன்ட்ரீஸ் போயிட்டு நீ வந்து கிருஷ்ண உணர்வ குடு. அதெல்லாம் சூன்யமா இருக்குது. அவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, கடவுளே நம்ம இப்ப பாரத பூமியில நமக்கு தெரியும். கடவுள ஏதோ ஒரு வழியில வழிபட்டுட்டு இருக்கோம். அங்க வந்து இல்ல. நீ அங்க போய் சொல்லுன்னு அப்படின்னு சொல்றார். ஓகே. அப்ப இவர் வந்து ஒரு வாதம் பண்ணாரு. இப்ப நீங்க சொன்ன கிருஷ்ணர போய் யார் ஏத்துப்பாங்க? இப்ப தேவை வந்து ஒரு சுதந்திரம். இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் தேவை. இத போய் தேவையான்னு அப்படின்னு கேட்கிறார். இல்ல ஒரு மனுஷனுக்கு முக்கியம் தன்ன பத்தி தெரிஞ்சுக்கிட்டு தன்கிட்ட இருந்து தான் எல்லாருமே தொடங்குது அப்படின்னு சொல்றாரு. அவரு சொல்றது கரெக்ட்ன்னு சொல்லிட்டு அவருடைய ம்
வார்த்தையை பின்பற்றாரு. அப்புறம் இவருக்கு கல்யாணம் ஆகுது. குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா, பார்மசூட்டிக்கல் கம்பெனி வேலை செய்றாரு. ஒரு பொண்ணு, ஒரு பையன் இருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, அவரு வந்து அவர் குரு சொன்னாருன்னு சொல்லிட்டு நெறைய விஷயங்கள் பண்ணுவார். ஓகேவா? அ ம ப பேக் டூ மேகசைன் சொல்லிட்டு நாளிதழ்கள், பத்திரிக்கை எல்லாம் ஆரம்பிச்சு வைப்பாரு. புக்ஸ் எல்லாம் சான்ஸ்கிரிட்ல சமஸ்கிருதத்துல இருக்கிற புக் எல்லாத்தையும் வந்து இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணுவாரு. ஏன்னா, இங்கிலீஷ்ல இருந்து பார்த்தீங்கன்னா, இப்ப கிட்டத்தட்ட 80 மொழிகள்ல வந்து டிரான்ஸ்லேட் ஆயிருக்குது அவருடைய சிஷ்யர்களால. அதனால தான் நமக்கு இன்னைக்கு ஒரு வாய்ப்பு இல்லையா? பகவத்கீதை உண்மை உருவில் தமிழ்ல கிடைச்சிருக்கனால நமக்கு ஒரு சந்தர்ப்பம் இத படிக்கிறதுக்கு இல்லையா? ஸோ குருவுக்கு வந்து நம்ம நன்றி கடனோட இருக்கோம். அவர் வந்து ஆன்மீக பயணத்துக்கு போறாரு. பிசினஸ் லாஸ் ஆகுது. அப்புறம் வந்து ஒரு ஸ்டேஜ்ல சன்னியாசி எடுத்துக்கிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, டெல்லியில உட்காந்துட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காரு. அப்போ வந்து மேலை நாட்டுக்கு போனோனே விசா வேணும், காசு வேணும். என்ன பண்றது? அவர் கையில இருக்கிற சொத்து வந்து ஒரு ட்ரங்க் பொட்டி, பாகவதமும், கொடை, டைப்ரைட்டிங் மிஷினு, கையில ஒரு ரூ. 40 அவ்வளோதான். ஓகேவா? ஸோ அப்புறம் வந்து யாரும் ஸ்பான்சர் பண்ணல. அப்ப வந்து ஒரு அம்மா வந்து ஸ்பான்சர் பண்றாங்க. நீங்க என்னோட கார்கோ அது கூட்ஸ் கப்பல் இருக்கும் இல்லைங்களா? அதுல போங்க அப்படின்னு சொல்றாரு. அவரும் போறாரு. எந்த வயசுல? ஒரு 70 வயசுல போறாரு இல்லையா? அப்ப போம்போது யோசிச்சு பாருங்க, இந்த ஓஷன்ல பயணம் பண்றதுனால அவருக்கு வந்து சிக்னஸ் வருது. 2 முறை ஹார்ட் அட்டாக் வருது. அப்ப வந்து அவருக்கு கவலை. எனக்கு தெரியாத ஒரு இடத்துக்கு போயிட்டு நான் என்ன பண்ண போறேன்? எனக்கு என்ன திறமை இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கவலை. அதுக்கு அடுத்து இந்த கப்பல் படம் பார்த்தீங்கன்னா, கீழ வாங்க. கீழ வந்தீங்கன்னா, அவர் உட்காந்துட்டு ஒரு பார்க்ல வந்து ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்போ வந்து எல்லா இடத்துலயும் பரவுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த 5 வயசுல பண்ண ஒரு ரத யாத்திரை வந்து வயசான பிறகு இந்த ஃபாரின் கண்ட்ரில வந்து பிரம்மாண்டமா இன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா, நெறைய இடத்துல வந்து இந்த ரத யாத்திரை ஃபங்ஷன் வந்து நடந்துட்டு இருக்குது. ஓகே. ஸோ அதுதான் இவரு பண்ண பேக் டூ காட் ஹெட். அதுக்கு பொருள் என்னன்னா, நம்ம கடவுள்கிட்ட இருந்து வந்தோம். நம்மளுடைய சொந்த வீடு, நம்மளுடைய ஆன்மீக தந்தைகள் வந்து கிருஷ்ணா. அவர்கிட்ட போணும். அதுதான் அதனுடைய பேக் டூ காட் ஹெட்ன்னு சொல்லிட்டு. அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நமக்கு சில கொள்கைகள் குடுத்திருக்காரு. இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இப்படி இருங்கன்னு சொல்லிட்டு. அது மாரி இருந்தீங்கன்னா, நான் கண்டிப்பா உங்கள கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு இந்த இவ்ளோ புக் இருக்கு பாருங்க. இதெல்லாம் நம்ம படிக்க வேண்டிய புக்கு. ஓகேவா? ஸோ நம்ம ஆயுட்காலம் எவ்வளோ இருக்குது? ஒரு நாளைக்கு எத்தன பேஜ் படிக்கணும்? அதெல்லாம் நம்ம கணக்கு போட்டுக்கணும். ஓகேங்களா? அவர் நமக்கு குடுத்து வச்சுட்டு போயிருக்காரு. அது நம்மளுடைய நேரத்தை, காலத்தையும், இந்த பிறப்பையும் நம்ம சரியான முறையில யூஸ் பண்ணி வாழ்க்கையில முன்னேறணும். ஓகேவா? இந்த பிக்சர்ல தெரியுது பாருங்க. சின்ன வயசுல பண்ண ரத யாத்திரை, வயசான பிறகு அது வந்து பிரம்மாண்டமா பண்ணாரு. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இவர் தான் நம்மளுடைய ஃபவுண்டர் ஆச்சாரியார். ஓகேங்களா? ஸோ இவங்க தான் நம்மளுடைய ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர். ஓகேங்களா? ஓகே. ஆம். ஸோ இது மங்களூர்ல இருக்கு. நீங்க எப்பயாவது அந்த பக்கம் போனீங்கன்னா, இப்போ அங்க விசிட் பண்ணுங்க. ஓகே. ஸோ விசிட் பண்ணலாம். இப்போ வந்து நெறைய ஃபெசிலிட்டீஸ் இருக்கு. ஸ்டே பண்ணலாம், சர்வீஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அ ரூட் மேப் இதுதான். நம்மளுடைய டெம்பிளோட பிரசிடென்ட் பேர் வந்து அ இஸ் டிவைன் கிரேஸ் நாமனிஷ்டதாஸ். அவருடைய கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா, பிடெக் ஐஐடி கான்பூர்ல முடிச்சிருக்காரு. முழு நேரமா இப்ப வந்து நம்மள டெம்பிள்ல வந்து ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பிச்சு பிரம்மாண்டமா பண்ணியிருக்காரு. அ பல மொழிகள்ல வந்து கிளாஸ் நடந்துட்டு இருக்குது. எல்லா வயசுக்கு பசங்கள்ல இருந்து பெரியவங்களுக்கு வரையும் கிளாஸ் நடந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ நம்ம இன்னைக்கோட தலைப்புக்குள்ள போலாம். பகவத்கீதா. பகவத்கீதான்னா என்ன? பகவானால் பாடப்பட்ட பாடல். ஓகேங்களா? சரி இந்த பகவத்கீதை வந்து என்ன அப்படி? என்ன இருக்குது? நான் ஏன் தெரிஞ்சுக்கணும்? கேள்விகள் போடலாம். ஓகேங்களா? அது நம்மளுடைய வாழ்க்கை கையேடு. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு வாஷிங் மிஷினோ, ஒரு மொபைல் ஃபோனோ நம்ம வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். அது கூடயே ஒரு கைடு குடுக்குறாங்க இல்லையா? மேனுவல் குடுக்குறாங்க. அத வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. அது மாரி தான் நம்மளுடைய வாழ்க்கைய வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றது தான் வந்து இந்த பகவத்கீதை. நம்மளுடைய வாழ்க்கையுடைய கையேடு, லைஃப் மேனுவல். ஓகேவா? ஸோ சரிப்பா இந்த பகவத்கீதையில வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய ஆத்தர்ஸ் எழுதியிருக்காங்க. நான் எந்த பகவத்கீதைய படிக்கணும்? ஏன்? ஓகே. பகவத்கீதை உண்மை உருவில். ஓகேங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் பார்த்தீங்கன்னா, இதனுடைய ஆத்தர் வந்து நம்மளுடைய ஏசி பக்தி தெய்வத்திரு ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதர். ஓகேவா? இவர்தான் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் ஸ்தாபக ஆச்சாரியார்.
ஏன் இந்த படிக்கணும்ன்றதுக்கு காரணம் இருக்கு. உண்மை உருவில் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு உதாரணம் சொல்லிட்டு இதை சொல்றேன். நம்ம வந்து மாம்பழ சீசன்ல வந்து என்ன பண்ணுவோம், காயா இருக்கிற மாங்காவை வாங்கிட்டு வந்து வீட்டுல போட்டு வைக்கோல் போட்டு பழுத்து வச்சு சாப்பிடுவோம் இல்லையா? சில தோட்டத்துல எல்லாம் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், மரத்திலேயே வந்து அது கனியா ஆன பிறகு அதை பறிச்சு சாப்பிட்டா அதனுடைய சுவை எப்படி இருக்கும், நம்ம வீட்டுல வாங்கிட்டு வந்து பழுக்க வச்ச பழத்தை சாப்பிட்டா அதனுடைய சுவை எப்படி இருக்கும், வித்தியாசம் இருக்குமா இருக்காதா? யாராவது பதில் சொல்லலாம் அன்மியூட் பண்ணி. கட்டாயம் இருக்கும் மாதாஜி. கட்டாயம் இருக்கும். எதுல சுவை அதிகமா இருக்கும்? மரத்துல பழுத்ததுதான். மரத்துல படிச்சது. அதனாலதான் வந்து பகவத்கீதை நிறைய ஆத்தர்ஸ் எழுதியிருக்கலாம். ஆனா நம்மளுடைய இஸ்கான் ஃபவுண்டர் ஆச்சாரர் ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதை எழுதினது ஏன் இதை படிக்கணும்னா, நம்ம ஆச்சாரிய குரு பரம்பரையிலிருந்து வந்திருக்குது. இது சங்கிலி தொடர் எங்கேயும் வந்து கிருஷ்ணர் எப்படி வந்து இந்த பிரம்மாவுக்கு சொன்னாரோ, விவஸ்வான் அந்த மனுக்குலத்துக்கு சொன்னாரோ அதே அப்படியே இருக்கிறபடி இவர் வந்து எழுதியிருக்காரு. இது எதையும் அவர் கூட்டவும் செய்யல, குறைக்கவும் செய்யல. அதனால பகவத்கீதா உண்மை உருவில் இந்த பகவத்கீதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இதுல பாத்தீங்கன்னா அவரு ஒவ்வொரு வார்த்தைக்கு சான்ஸ்கிரிட் வார்த்தைக்கு பொருள் சொல்லியிருக்காரு, விளக்குரை கொடுத்திருக்காரு, பர்பெக்ட் டிரான்ஸ்லேஷன் எல்லாம் பண்ணியிருக்காரு. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் தலைப்போட பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுல சரி, அதுக்கு முன்னாடி இந்த பகவத்கீதையில பாத்தீங்கன்னா 700 ஸ்லோகங்கள் இருக்கு. இதுல வந்து 18 அத்தியாயங்கள் இருக்கு. இந்த 18 அத்தியாயங்களும் பாத்தீங்கன்னா 3 யோகங்களா பிரிச்சிருக்காங்க. முதல் 6 அத்தியாயங்கள் வந்து கர்ம யோகம், நடுவுல இருக்கிற 7 to 12 அத்தியாயங்கள் வந்து பாத்தீங்கன்னா பக்தி யோகம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கடைசியில இருக்கிற 6 பாத்தீங்கன்னா ஞான யோகம். இப்ப நம்ம ஒரு விலை உயர்ந்த பொருள் தங்க மோதிரம் இல்லை காது தோடு வாங்கின நம்ம எப்படி ஒரு பாக்ஸ்ல பத்திரமா வைப்போம் இல்லையா? அந்த பாக்ஸுக்கு பாத்தீங்கன்னா மேல ஒரு கவர் இருக்கும், கீழே ஒரு கவர் இருக்கும். உள்ள பத்திரமா வந்து தங்கத்தை வச்சிருப்போம். அது மாதிரிதான் இந்த பக்கம் கர்ம யோகா, இந்த பக்கம் ஞான யோகா, பத்திரமா ரகசியமானது வந்து பக்தி யோகா. பக்தி யோகா தான் தலை சிறந்தது. அதுல கடவுள் பாத்தீங்கன்னா நடுவுல வச்சிருக்காரு. ஓகேவா? சோ அந்த பக்தி யோகத்தை ஃபாலோ பண்ணணும்ன்றத இங்க இடத்துல தெரிஞ்சுக்கணும். அப்புறம் பாத்தீங்கன்னா இதுல வந்து பகவத்கீதையில வந்து மெயினா 5 ஆப்ஜெக்டிவ்ஸ் சொல்லியிருக்காங்க. இது எல்லாரும் மனசுல ஞாபகம் வச்சுக்கோங்க. பரமாத்மா, ஆத்மா, கர்மா, காலா, பிரகிருதி. ஓகேங்களா? இந்த 5 விஷயங்களை வந்து நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஓகே. சோ இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பாத்தீங்கன்னா டோட்டலி 46 ஸ்லோகங்கள் இருக்கு. இதனோட தலைப்பு பாத்தீங்கன்னா அர்ஜுன விவாத யோகம். ஓகேங்களா? சோ அர்ஜுனன் வந்து படைகளை கண்காணித்தல். ஓகே. சோ இந்த கேரக்டர்ல வந்து என்ன பண்றாங்க, யார் யார் வராங்கன்றத மெயின் கேரக்டர்ஸ் மாத்திரம் இன்னைக்கு சொல்றேன். அதாவது துரியோதன், அவரோட தந்தை திருதராஷ்டர், அவருடைய மனநிலை, அப்புறம் வந்து பாண்டவர்ல வந்து அர்ஜுனன், இவங்களுடைய 3 பேருடைய மனோநிலைகள், அப்புறம் இந்த படை இருக்கிற இடத்துல அஸ்தினாபுரத்தோட பத்தியும் நம்ம அந்த போர்க்கள அமைப்பை வந்து பார்க்க போறோம். சரிங்களா? சோ இப்ப வந்து நிர்ணயிச்சுட்டாங்க. ஓகே. அந்த போர் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்ப பாத்தீங்கன்னா இரு படைகளுக்கு நடுவுல வந்து தேரை ஓட்டிட்டு எடுத்துட்டு போய் நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கிட்ட அர்ஜுனன் சொல்றார். ஓகேங்களா? சோ இது வந்து இன்னொன்னு மகத்துவம், அந்த மகத்துவத்தை சொல்லல. இத வந்து பாத்தீங்கன்னா கீதா மகாத்மியம் சொல்லிட்டு நம்மளுடைய சங்கராச்சாரியர் சொல்றார். என்னத்துக்கு இதை சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, எல்லா உபநிஷங்களுடைய சாராம்சம் எதுன்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதா. நமக்கு தெரியும் 108 உபநிஷதங்கள் இருக்கு. அதனுடைய சாராம்சம் வந்துதான் பாத்தீங்கன்னா அந்த பகவத்கீதா. இந்த பகவத்கீதை ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டா போதும், நம்ம வாழ்க்கையில நம்மளோட இன்னல்கள் சரி, நம்மளுடைய செயல்களை எப்படி பண்றது எல்லாமே நமக்கு செவ்வனே தெளிவா கிடைக்கும். சோ அதுக்கு என்ன கம்பேர் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த பகவத்கீதா வந்து ஒரு பசுக்கும், அந்த பாலை கறக்குறவரை வந்து கிருஷ்ணராவும், அந்த பாலை குடிக்கிறது வந்து அர்ஜுனராவும் ஒப்பிடுறாங்க. இப்ப வந்து அர்ஜுனன் இல்ல. ஓகே. நம்ம தான் வந்து அந்த பாலை குடிக்கக்கூடிய அர்ஜுனனுடைய நிலையில இருக்கும். ஓகேவா? அது அந்த ஞானத்தை வந்து குரு பரம்பரை மூலமா நம்ம பருகி
தெளிவடைஞ்சு நம்ம வாழ்க்கையில முன்னேறணும்ன்றது தான் இதனுடைய பொருள். ஓகேவா? ஸோ அப்புறமா அவர் மாத்திரம் ஃபாலோ பண்ணியிருக்காரா? இல்ல. நம்மளுடைய மகாத்மா காந்தி அவருக்கு எப்பெல்லாம் வந்து ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கோ, தேவைகள் இருக்கோ, ஒரு ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுக்கணுன்ற சூழ்நிலை அவர் பகவத்கீதா படிச்சு அவர் வந்து தெளிவு பெற்றார்ன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் இல்லையா? ஸோ இப்போ வந்து அர்ஜுனன் போயிட்டு படையை நடுவுல வைக்க சொல்றார். இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கௌரவ படைகள் இருக்கு, இந்த பக்கம் வந்து பாண்டவாஸ் இருக்காங்க இல்லையா? இங்க பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரருக்கு வந்து 100 பிள்ளைகள் இருக்காங்க, பாண்டவாருக்கு வந்து 5 பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா? சோ இந்த நடுவுல வைக்கும்போது அர்ஜுனன் பாக்குறார், இந்த பக்கம் பாத்தீங்கன்னா குரு வம்சத்தவர்கள் இருக்காங்க, அங்க பாத்தீங்கன்னா நான் என்னோட தாத்தா குருமார்கள், என்னோட மாமன்மார்கள், என்னுடைய நண்பர்கள் எல்லாருமே இருக்காங்க. ஓகேவா? அந்த பக்கம் பாத்தீங்கன்னா 11 அக்ஷகோணிகள் இருக்கு. இந்த பக்கம் பாண்டவர் கையில வந்து பாத்தீங்கன்னா 7 அக்ஷகோணிகள் இருக்கு. ஒரு அக்ஷகோணியில எத்தனை விஷயங்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆ, அதாவது தேர், சேரியட், ஓகே, அப்புறம் வந்து யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, ஓகேங்களா? இந்த 4 விஷயங்கள் இருக்கு. இது ஒரு அக்ஷகோணியில வந்து பாத்தீங்கன்னா 21,870 படைகள் இருக்கும். அதே மாதிரி 21,870 குதிரை படைகள், 65,610 குதிரைகள் இருக்கும். குதிரை அந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் உட்காந்துட்டு குதிரையை ஓட்டிட்டு போவாங்க இல்லையா? அது அப்புறம் பாத்தீங்கன்னா காலாட்படைகள், அதாவது 1,09,350, ஓகேங்களா? 1,09,350 சோல்ஜர்ஸ் இருப்பாங்க. இதுதான் ஒரு அக்ஷகோணியோட கணக்கு. சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா 1:3:5 ரேஷியோ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதாவது 1ன்றது வந்து ரத்தம், இன்னொரு 1 வந்து யானை, 3 வந்து குதிரை, 5 வந்து காலாட்படைகள். ஓகேவா? சோ இவ்வளவு அளவுக்கு இந்த பக்கம் இருக்குது. இதெல்லாம் பார்த்த உடனே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தருடைய மனோபாவம் வந்து தெரியும். எப்படி என்ன இருக்குதுன்றத. ஓகே. ஸோ இங்க வந்து இப்ப நம்ம பிக்சர்ல பார்க்குறது திருதராஷ்டிரர். ஓகேவா? அதுக்கு இவருடைய மனசு எப்படி இருக்கு? சந்தேகம், பயம், கவலை எல்லாம் இருக்கு. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, இது அர்ஜுனன். குழப்பமா இருக்குது. கண்ணுல தண்ணி உட்காந்துட்டு இருக்காரு. என்னடா எல்லா சொந்தக்காரங்க இருக்கா, நான் எப்படி போய் சண்டை போடுறதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து துரியோதனன். கோபம், பொறாமை, பேராசை, பயம் எல்லாமே இருக்கு. இல்லையா? ஆ இவங்களுடைய மனோநிலைகள்னால எப்படி எப்படி என்னென்ன ஆகுதுன்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். திருதராஷ்டிரம் உவாச்ச தர்மக்ஷேத்ரே हरे कृष्णा माताजी, குருக்ஷேத்ரே वास्ते माताजी। समवेदायुत्सवः मामका पाण्डवश्चैव किमकुर्वत சஞ்சய. சோ என்ன சொல்றாரு திருதராஷ்டர்? ஹரே கிருஷ்ணா. ஆஹ் புண்ணிய யாத்திரை தலமான குருஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டவியின் புதல்வரும் என்ன செய்தனர் சஞ்சயனே. சோ இங்க பாத்தீங்கன்னா இந்த சஞ்சயன் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த குரு டைனஸ்டில வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு மினிஸ்டரா இருக்கார். அவருடைய திறமை என்னன்னு பாத்தீங்கன்னா அவருடைய குரு வந்து வேத வியாசர். ஓகே, அவர் வந்து ஒரு வரத்தை கொடுத்திருக்கார். நீ எங்க உட்காந்துட்டு இருக்கு அங்கேயே வந்து இப்ப எல்லாம் நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு ஊர்ல இருக்கோம் இல்லையா? பட் எல்லாரும் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இது எதனால? இந்த ஜூம் லிங்க்னால நம்மளுடைய அப்டேட்டட் வெர்ஷன் ஆஃப் மொபைலாலும் நடக்குது இல்லையா? அதே வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து இந்த சில நேரத்துல நம்ம கூட நம்ம வீட்ல கேமரா வச்சுட்டு மொபைல்ல கனெக்ட் பண்ணிட்டு எங்க ஊருக்கு போனாலும் நம்ம வீட்ல என்ன நடக்குதுன்றத பாக்குறோம் இல்லையா? சோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சஞ்சயனுக்கு அந்த ஆசீர்வாதத்தை வந்து அவரோட குரு கொடுத்திருந்தனால யுத்த காலத்துல என்னெல்லாம் நடக்குதோ அதை வந்து அப்படியே விவரிக்கிறார். யாருக்கு? அரசருக்கு, திருதராஷ்டிரருக்கு விவரிக்கிறார். ஓகேவா? இந்த இடத்துல பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரஸ் கெட்டவனா இருந்தா கூட தர்மஷேத்ரன் ஒரு நல்ல வார்த்தையை வச்சு ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. ஃபர்ஸ்ட் அவர் தான் ஸ்லோகம் சொல்லியிருக்காரு இல்லையா? ஃபர்ஸ்ட் பேசுற ஸ்லோகமே அவர் தான். பட் அவர் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் வார்த்தை நல்ல வார்த்தையை யூஸ் பண்ணிருக்காரு, தர்மஷேத்திரம். ஏன்னா அந்த குருஷேத்திரத்துடைய தன்மை என்னன்னா அந்த இடத்துல வந்து தர்மம் தான் வெல்லும், தர்மத்தை விட்டு வேற எதுவுமே வெல்லாது. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் மியூட் பண்ணிக்கணும். ஹரே கிருஷ்ணா.
அப்ப வந்து அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா, தர்மத்த விட வேற எதையுமே வந்து அங்க வந்து வெல்லாதுன்றத அந்த வார்த்தையில தெரிஞ்சிருச்சு. ஸோ அவருக்குள்ள ஒரு பயம். அச்சச்சோ! எங்க கிட்ட வந்து அந்த தர்மமா? அதெல்லாம் என் பசங்க கையிலயே இல்ல இல்லையான்னு ஒரு சந்தேகம், பயம். அப்புறம் மாமக, பாண்டவ தன்னுடைய பசங்களையும், பாண்டவருடைய பசங்களையும் பிரிச்சுட்டார். ஆக்சுவலி இவங்கலாம் யாரு? திருதராஷ்டிரரும் சரி, பாண்டவரும் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பிங்க இல்லையா? இவர் பிறவியில குருடனா இருந்ததுனால அவருக்கு வந்து அரசாங்க பதவி கொடுக்க முடியல, அரசரை ஆக்க முடியல. அதனால சின்னவரான பாண்டவரை வந்து அரசாட்சி புரிய வச்சார். பாண்டவர் இறந்துட்டாரு. அப்புறம் இவங்க எல்லாம் வந்து ஒன்னாதான் வாழ்ந்தாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா வனவாசம் எல்லாம் அமுச்சு நிறைய அந்த சூதாட்டத்துல வந்து சூழ்ச்சி பண்ணி தோக்கடிச்சாங்க இல்லையா? இதெல்லாம் நடந்துச்சு. அப்புறம் வந்து கிருஷ்ணர் வந்து தூதுவரா வராரு. 5 விலை எதுக்கும் உதவாத விலை நிலங்களாவது கொடுங்கன்னா கூட எதையுமே கொடுக்க ஒரு நுனி அளவு ஊசியுடைய நுனி அளவு மண்ணை கூட கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு இல்லையா? சோ அதனால இவர் வந்து பேசின வார்த்தையில தப்பு தெரிஞ்சிருச்சு. இங்க பால் பாத்தீங்கன்னா மங்களகரமான பால் வந்து பொங்குது. இங்க அவருடைய வார்த்தைகளால அது தெரிஞ்சிருச்சு. அதுல கூட பாத்தீங்கன்னா நம்ம ஸ்வீட் பண்ணுவோம் இல்லைங்களா, ரசகுல்லா. சோ அதுல கூட பாண்டவர்களுக்கு நன்மையே கிடைச்சிச்சு. ஓகேவா? சோ ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப நம்ம வாழ்க்கையில எல்லாருக்கும் என்ன வேணும்? மகிழ்ச்சி வேணும் இல்லையா? அந்த மகிழ்ச்சியோட தேடுதல் தான் வந்து நமக்கு இன்னைக்கு இருக்கிறது இல்லையா? மனிதனா இருக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும் இல்லையா? சோ இந்த முதல் அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா 46 ஸ்லோகங்கள் சொன்னேன். அதுல ஃபர்ஸ்ட் 11 ஸ்லோகங்கள் வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதை உரைக்கப்பட்ட சூழ்நிலை அததான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒருத்தருடைய மனப்பான்மை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பாத்தீங்கன்னா மங்களங்கள் பொருந்திய கிருஷ்ணரை பத்தி 12ல இருந்து 20 ஸ்லோகங்கள்ல சொல்றாங்க. பகவான் பக்தர்களை காக்கிறார் என்பதை வந்து 21 ஸ்லோகத்துல இருந்து 27வது ஸ்லோகம் வரையும் சொல்றாங்க. 28ல இருந்து 46 ஸ்லோகத்துல வந்து வாழ்வின் துன்பங்கள், என்னென்ன வகையான துன்பங்கள் நம்ம வாழ்க்கையில ஒருத்தருக்கு இருக்குதுன்றத சொல்றாங்க. ஏன்னா இது சாஸ்வத துக்காலயம். அது வந்து நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கணும். ஓகே, இங்க துக்கத்தை தவிர வேற எதையுமே கிடைக்காது. சோ அந்த சூழ்நிலை ஃபர்ஸ்ட் பகுதியை பார்க்கலாம். ஒவ்வொரு பகுதியா இந்த ஹரே கிருஷ்ண மாதாஜி ஸ்லைடு தெரியுதுங்களா? தெரியுது தெரியுதா? இந்த திருதராஷ்டிரரின் மனநிலை, துரியோதனன் மனநிலை தெரியுதா? இல்ல மாதாஜி, வேற ஸ்லைடு இருக்கு. அந்த பால் இருக்குல்ல, அந்த ஸ்லைடு. இப்போ பார்த்தாதான் தெரியுது. அந்த பகுதி 1 பகவத்கீதை திருதராஷ்டிரன் மனநிலை, ஓகே, துரியோதனன் தேங்க்யூ. மனநிலைன்னு சோ வந்திருக்கு. இப்போ வந்து திருதராஷ்டிரர் எல்லாரும் மியூட் பண்ணிக்கோங்க. திருதராஷ்டிரரின் மனநிலை, துரியோதனனின் மனநிலை பத்தி பார்க்கலாம். திருதராஷ்டிரருடைய மனசு எப்படி இருக்குது? சந்தேகம் இருக்கு, பயம் இருக்கு, பாராபட்சம் இருக்கு இல்லையா? சந்தேகம் எதனால? அது வந்து தர்மக்ஷேத்திரம், குருஷேத்திரம் வந்து ஒரு புனிதமான இடம். அங்க போய் யாரு போய் என்ன பண்ணாலும் என்னதான் வந்து வெற்றி அடையும்? தர்மம் இருக்கிறவங்க தான் வந்து வெற்றி அடைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே தெரியும். ஓகேவா? அதனால அவருக்கு பயம். அச்சச்சோ, நம்ம சைடு தான் ஒரு தர்மமும் இல்லையே, எங்க இருந்து நம்ம வந்து ஜெயிக்க போறோம்னு சொல்லிட்டு. ஏன்னா தர்மம் யார் பக்கம் இருக்குது? பாண்டவர்கள் பக்கம் இருக்குது இல்லையா? இவருக்கு தெரியும் நம்ம அந்த பசங்களை எல்லாம் பண்ணோம். இப்போ ஒரு தாத்தா சொத்து, பசங்க எல்லாருக்கும் அவங்களுடைய பசங்களுக்கு எல்லாருக்கும் சமமா உரிமை இருக்கு இல்லையா? இந்த அரசாட்சி பாத்தீங்கன்னா 2 பேருக்குமே வந்து சம அளவுக்கு உரிமை. இது என்ன பண்ணாரு? எல்லாமே தம் பசங்களுக்கு தான் வேணும். அவருக்கு தெரியும் துரியோதனன் தப்பு பண்றாரு, அவரை கண்டிக்கணும்னு தெரியும், அவர் கண்டிக்கிறது இல்ல இல்லையா? அவனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? அதனால இந்த வந்து பயம் ஆயிடுச்சு. இப்படி இருக்கிற கிட்ட போயிட்டு அரசாட்சி போச்சுன்னா என்ன ஆகும்? ஓகேவா? அது பார்க்கலாம். சோ இந்த இடத்துல இருந்து நம்ம என்ன நம்மளுடைய வாழ்க்கைக்கு வந்து பாடமா எடுத்துக்கணும்னு பாத்தீங்கன்னா, தர்மத்தை நம்ம எந்த சூழ்நிலையில இருந்தாலும் நம்ம கடைபிடிச்சோன்னா தர்மம் வந்து வெல்லும். தர்மத்தின் வாயுதனை என்ன சொல்லுவாங்க? நம்ம தூது கவ்வும், இறுதியில் தர்மமே வெல்லும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இல்லையா? சோ தர்மத்தை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். எவ்வளவு அளவுக்கு கஷ்டமா இருந்தாலும் சரி, தர்மத்தை நம்ம ஃபாலோ பண்ணோம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு சொல்லிட்டு நம்ம அவ்வை பாட்டி சொல்லிட்டு போயிருக்காங்க. சோ பிறக்கரித 84 லட்சம் உயிரினங்கள்ல வந்து நம்ம எத்தனையோ ஜென்மங்களா என்னென்னவோ பண்ணி பிறந்திருக்கோம். இந்த ஜென்மத்துல வந்து நம்மளுடைய
மனித ஜென்மம் கிடைச்சிருக்கு. ஸோ அதை வந்து கரெக்டா நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இதை ஒரு சந்தர்ப்பமா எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கைய முன்னாடி போகணும். ஓகேங்களா? 2வது அவருக்கு என்ன இருந்துச்சு? பயம் இருந்துச்சு. ஏன்னா தனது பற்றுதலால் தான் அதர்மமாக நடப்பது அவருக்கே தெரிந்திருந்தது இல்லையா? அவருக்கே தெரியும் நான் பண்றது தப்பு. இந்த சொத்து வந்து 2 பேருக்குமே, அவங்கள வந்து தந்தை இல்லாத பசங்களை வந்து ஒரு விதவையும் சின்ன பசங்களையும் வந்து நான் அப்படி வனவாசம் அனுப்பிச்சது தப்பு அப்படின்றது தெரியும் அவருக்கு. அதனால அவருக்கு என்ன ஆகுது? சோ அந்த பயம் நமக்கு ஏன் அந்த பயம் நமக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அளவுக்கு அதிகமான பற்றுதலும் கவலையை ஏற்படுத்தும். இது நம்ம எல்லாருமே அனுபவிச்சிருப்போம். இவ்வளோ நாள் இந்த பூமியில வாழ்ந்துட்டோம் இல்லையா? எந்த யார் ஒருத்தர் மேல வந்து நம்ம எவ்வளவு அன்பு செலுத்தி அவரை எவ்வளவு அக்கறையா பார்த்து எல்லாம் பண்ணிட்டு வரோமோ, கடைசியில என்ன ஆகும்? துக்கம்தான் மிஞ்சும். இது சாஸ்வத துக்காலயம் இல்லையா? எப்படி வந்து இயற்கைகள் மாறிட்டே இருக்கு இல்லையா? ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீசன் நமக்கு சம்மர் இருக்கும், வெயில் காலம், குளிர்காலம், மழைக்காலம், ஆட்டம் சீசன் சொல்லிட்டு அது மாதிரி காலங்கள் மாறுறது மாதிரி வாழ்க்கையுடைய சூழ்நிலைகள் வந்து மாறுது. ஹரே கிருஷ்ணா. சோ வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சோ இங்க வந்து மாறாதது ஒண்ணே ஒண்ணு, இந்த துக்கமும் துன்பமும் ஒண்ணுதான். எந்த ஒரு பொருட்கள் மேலயும் நம்ம அதிகமான பற்றுதல் வைக்கக்கூடாது. சோ நம்மளுக்கு ஒண்ணு சரி இது தப்பா கரெக்டான்னு சொல்லிட்டு ஒரு வாதங்கள் வரும். அளவோட வச்சுக்கணும். இப்போ ஒரு கணவன் மனைவி, ஒரு பிள்ளைகள் எல்லாருக்குமே அந்த ரிலேஷன்ஷிப் வந்து டிஃபைன்டு. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நிர்ணயிக்கப்பட்டது. இந்த உறவுகள் இவ்ளோ. ஏன் நம்ம தாத்தா நம்ம கூட இருக்கிறாரா? சின்ன வயசுல எல்லாருமே நம்ம தாத்தா பாட்டியோட இருப்போம். அவங்க இன்னைக்கு இருக்கிறாங்களா? இல்ல தானே? இல்லையா? ஒவ்வொரு நாளும் மரணத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? சோ அதனால இது வந்து டெம்பரரியா நம்ம வந்திருக்கோம். நம்ம கூட ஒரு நாள் திரும்பி போறோம். நமக்கு இன்னும் டைம் டேட் தெரியல. நம்ம வந்து என்ன பண்ணப்போம்? பற்றுதல் நிறைய வச்சதுனால ஓகே நீ வந்து நான் வந்து என்னோட பர்த்டேக்கு வந்து என் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லல, என்னோட கல்யாண நாளுக்கு வந்து நீ கிஃப்ட் கொடுக்கல, அது மாதிரி எல்லாம் வந்து இந்த பற்றுதல்னால என்ன ஆகும்? ஏமாற்றம் கிடைக்கும். ஏமாற்றத்தினால என்ன ஆகுது? மன வருத்தம், சண்டைகள். சில பேர் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்க்கு போயிட்டு சூசைட் கூட பண்ணிக்கிறாங்க. சோ அளவு கடித பற்றுதல் இருக்கக்கூடாது. ஓகே, அத நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஓகே. 4வது வந்து பாராபட்சம். நான், எனது எனும் மனோநிலை நமக்குள்ள இருக்கவே கூடாது. நம்ம எல்லாம் யாரு? கடவுளுடைய நித்திய சேவகர். நம்மளுடைய எஜமானன் யாரு? பகவான் கிருஷ்ணர். அந்த பாவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா உயிர் வாழினத்துக்குள்ளயும் வந்து கடவுள் இருக்கிறாருன்றத நம்ம புரிஞ்சுக்கிட்ட இந்த பாராபட்சம் நம்ம கிட்ட வராது. இன்னைக்கு கத்துக்கிட்டோம், நாளைக்கு வருமானா வராது. படிப்படியா நம்மளுடைய மனோபாவத்தை நம்ம மாத்திக்கணும். சோ 3 விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டோம். திருதராஷ்டிரர் கிட்ட சந்தேகம், பயம், பாராபட்சம். நம்ம அப்படி இருக்கக்கூடாது. ஓகே. துரியோதனுடைய மனநிலை என்ன? அவருக்கு வந்து தற்பெருமை ஜாஸ்தி. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நேர்மையா இருக்கவங்கள வந்து சந்தேகப்படுறான். அதனால என்ன ஆகுதுன்றத பார்க்கலாம். சோ அந்த தற்பெருமை இருக்கிறதுனால அவன் என்ன சொல்றான்? ஏற்கனவே அவருக்கு வந்து என்ன ஆச்சு? 11 அக்ஷகோணிகள் இருக்கு. அப்புறம் வந்து பீஷ்ம பிதாமகா, துரோணாச்சாரியர் எல்லா ஆஹ் பெரிய பெரிய வீரர்கள் வந்து இவங்க பக்கம் தான் இருக்கிறார். அதனால அவனுக்கு வந்து ரொம்ப தற்பெருமை. ஓகே. தற்பெருமை இருக்கிறதுனால என்ன ஆகுது? முன்னாடி ஒண்ணு சொல்லுவாங்க, பின்னாடி ஒண்ணு பண்ணுவாங்க. இல்லையா? அதுதான் தற்பெருமை. அப்படி பண்ணிக்கிட்டே என்ன ஆகும்? நமக்கே நம்ம குழி தோண்டிக்கிறோம்ன்றது தெரியும். இல்லையா? தேவையில்லாம நம்மள வந்து நம்ம பெருசா பீத்திக்கிட்டா என்ன ஆகும்? நம்ம டப்புன்னு கீழே விழுவோம் இல்லையா? இந்த தற்பெருமை நமக்கு இருக்கக்கூடாது. ஓகேவா? தற்பெருமை இருந்த துரியோதனன் என்ன ஆனான்றத நமக்கு தெரியும். ஓகே. சோ நம்ம வந்து வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா சில பேர் நிஜமாவே நம்ம மேல வந்து உண்மையா அன்பா இருப்பாங்க. அவங்க மேல வந்து நம்ம சந்தேகப்படக்கூடாது. அப்படி சந்தேகப்பட்ட என்ன ஆகும்? அந்த உறவுகள் விரிசல் அடையும் இல்லையா? அப்ப வந்து அவங்களும் நம்மள ஒரு நாள் கொஞ்ச நாள் விட்டு கொடுத்து பார்ப்பாங்க. அப்புறம் அந்தனுடைய உறவு கூட பிரிவில போய் முடியும். சோ இது மாதிரி இருக்கக்கூடாது. ஓகே. இந்த துரியோதனன் இப்படிதானே பண்றான் இல்லையா? சோ அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா 19வது ஸ்லோகம். நம்ம வந்து இப்ப வாசிக்கிட்ட 2வது மாதாஜி. பகுதிக்கு ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. खगोशोतादराष्टानां हृदयानि व्यधारयत् नभश्च पृथिवीं चैव तुमुलो अभ्यनुनादयन्
ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. மாதாஜி. இங்க பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பலவிதமான சங்குகள் எப்பவுமே வந்து போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா சங்கொலி முழக்கங்கள் வந்து ஏற்படுத்துவாங்க. சோ அத வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடு வந்து திருதராஷ்டிர மகன்களும் வந்து பாத்தீங்கன்னா சங்கு ஊதுறாங்க, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பாண்டவாஸ் அவங்களும் வந்து சங்கு ஊதுறாங்க. அந்த சங்கு ஊதக்கூடிய தெய்வீக சங்குகளுடைய பெயர்கள் வந்து பார்க்கலாம் நம்ம. அது என்னன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் ஊதுற சங்கு பேர் வந்து பாஞ்சஜன்யம், அர்ஜுனன் ஊதக்கூடிய சங்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா தேவதத்தம், யுதிஷ்டர் ஊதக்கூடிய சங்கு பேர் வந்து அனந்த விஜயம், பீமன் ஊதின சங்கு பேர் வந்து பௌண்ட்ரம், நகுலன் சுகோஷம் என்ற சங்க வந்து முழங்கினார், சகாதேவன் வந்து பாத்தீங்கன்னா மணிபுஷ்பகம் என்ற சங்க வந்து ஊதுனாங்க. இந்த சங்கு நாணத்தால என்ன ஆச்சுன்னா இதெல்லாம் வந்து மங்களகரமா இருந்துச்சு, ஒளி வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா இருந்துச்சு. அதனால வந்து எதிரி படையில இருந்த துரியோதனனுக்கு வந்து இருதயம் வந்து பயம் வந்துருச்சு. ஓகே, இந்த சத்தத்தால அவனுடைய இதயங்கள் வந்து நொறுங்கி போச்சு. இது எல்லாமே வந்து தெய்வீகமான சங்குகள்ன்றத வந்து இந்த இடத்துல சொல்றாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது இது ஒரு அறிகுறிகள். இங்க வந்து போரே ஆரம்பிக்க முடியல. பட் போருக்கு முன்னாடி இவங்க தான் வந்து ஜெயிக்க போறாங்கன்ற சில அறிகுறிகள் வந்து இருக்குது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இது எல்லாரும் மனசுல நல்லா பதிவு வச்சுக்கோங்க. அங்க வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் தெய்வீக சங்குகள். அந்த ரத்தம் இருக்கு இல்லையா, அந்த ரத்தம் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு வந்து அக்னி தேவர் வந்து பரிசா கொடுத்திருக்காரு. ஓகே, சோ அங்க ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட். அந்த ரதத்தோடைய கொடியில பாத்தீங்கன்னா ஹனுமன் இருப்பார். நமக்கெல்லாம் தெரியும் ராமர் கூட வந்து ஹனுமன் இருந்தாரு. ஹனுமனே எங்க இருக்காரோ அங்க வந்து வெற்றின்னு சொல்லிட்டு இல்லையா. அப்புறம் பாத்தீங்கன்னா அவரோட யார் இருக்காரு, சாட்சாத் பகவான் ரிஷிகேஷா இருக்கிறாரு இல்லையா, ஜனார்த்தனன் பக்த வக்ஷலா இருக்கா. அதனால அவருக்கு என்ன, எங்க கிருஷ்ணன் இருக்காரோ அங்க வந்து கண்டிப்பா வந்து விஜயம் ஜெயம் இருக்கும் இல்லையா. கிருஷ்ணர் எங்க இருக்காங்களோ அவங்க கூட யார் இருப்பாங்க, லக்ஷ்மி தேவி இருப்பாங்க, அதிர்ஷ்ட தேவதை. அதனால அங்கேயும் வந்து அவருக்கு வெற்றி இல்லையா. அப்புறம் நம்மளுடைய அர்ஜுனனுடைய கையில எந்த வில் இருக்கு, காண்டீப வில் இருக்கு இல்லையா. சோ அது ஒரு அறிகுறி. சோ இத்தனை அறிகுறிகளும் வந்து என்ன ஆச்சு, போர் புரியறதுக்கு முன்னாடியே வந்து அவங்களுடைய லட்சணங்கள் தெரிஞ்சிடுச்சு, இவங்கதான் வின் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ இப்ப வந்து கிருஷ்ணர் இதுக்கு வந்து ஒரு டாக்குமெண்டேஷனான ஒரு ஸ்லோகம் நம்மளுடைய பகவத்கீதையுடைய கடைசி ஸ்லோகத்துல வந்து எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தோ தனுதர தத்ர ஷீர் விஜயோ பூதீர் துருவானி தீர்ம தீர்மம. இதனுடைய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் வந்து பகவான் கிருஷ்ணர் இருக்காரோ, எங்கெல்லாம் வந்து அவரோட வந்து அர்ஜுனன் இருக்கிறானோ அங்க வந்து என்ன நிச்சயம், அங்க வந்து என்ன நிச்சயம் பாத்தீங்கன்னா வெற்றி நிச்சயம், வலிமையும் நியாயமும் எல்லாமே அவர் பக்கம்தான் இருக்கும்ன்றத வந்து இந்த இடத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா இது முடிவு அத்தியாயம் 18 அத்தியாயம் வந்து முடியுது, அந்த இடத்துல இங்க சொல்லியிருக்காங்க இல்லையா. சோ அத வந்து அந்த எல்லா அறிகுறிகளும் நம்ம இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே பார்த்துட்டோம். சோ நம்ம கரெக்டா நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் படிச்சோம்னு வச்சுக்கோங்களேன் என்னன்றத வந்து நமக்கு தெரிஞ்சிடும். சோ இதுல இருந்து நான் என்னோட வாழ்க்கைக்கு என்ன கத்துக்கணும்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் கிட்ட நான் சரணடைஞ்ச எந்த ஒரு பெரிய ஆபத்துல இருந்து வந்து பாதுகாப்பாரு, எனக்கு வந்து தஞ்சம் கொடுப்பாருன்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? நம்ம அவர் மேல சந்தேகப்படக்கூடாது. ஓகே, நம்பிக்கையோட அவர் மேல பயம் இல்லாம அவர் மேல நம்பிக்கை வைக்கணும். அது இன்னும் அதுக்கு வந்து டாக்குமெண்ட் பண்றாங்க. ராகே கிருஷ்ணா மாரேக்கே மாரே கிருஷ்ணா ராகேக்கு. அதாவது கிருஷ்ணர் இப்போ ஒருத்தர் வந்து அழிக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா கண்டிப்பா அவன் அவ்வளவு யாராலும் ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுக்கு உதாரணத்துக்கு பார்த்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன், இவர் ரட்சணை பண்ணணும்னு நினைச்சிட்டாரு. பீஷ்ம பிதாமகா சண்டையில வந்து எப்படி அர்ஜுனன் மேல வந்து அன்பு வந்து ஏவி விடுவார் இல்லையா. ஒரு ஸ்டேஜ்ல வந்து கிருஷ்ணருக்கே கோவம் வந்து அந்த ரதத்துல இறங்கி அந்த அந்த இருக்கிற அங்க உடைஞ்ச வில்ல தூக்கிட்டு அடிக்கிறதுக்கு போவார் இல்லையா பீஷ்ம பிதாமகாவ. சோ தன் பக்தர்களை வந்து காப்பார் எந்த சூழ்நிலையிலும். அர்ஜுனனை காப்பாத்தினாரு, திரௌபதி வந்து சேலை உரு போது வந்து அவங்கள கிருஷ்ணான் அபயம் கோவிந்தா ரட்சமாம் சொல்லிட்டு பண்ணும்போது அவரை காப்பாத்தினாரு இல்லையா. இது மாதிரி தன்னுடைய பக்தர்களை வந்து அவர் வந்து காப்பாத்துவாரு. அவரை கொல்லணும்னு நினைச்சாருன்னா இந்த கௌரவாஸ் படையம் என்ன ஆச்சு இல்லையா. அவரு நிறைய பேர் நிறைய முறை வார்னிங் கொடுத்தாரு இல்லையா. இவரே தூதுவரா போனாரு, எல்லாம் பண்ணாரு, விஸ்வரூபத்தை காமிச்சாரு துரியோதனுக்கு. அப்பயும் அவங்களால புரிஞ்சுக்க முடியல இல்லையா. அவர் கொல்லணும்னு நினைச்சா அவரை வந்து யாரையுமே வந்து காப்பாற்ற முடியாதுன்றதை நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். சோ இதெல்லாம் வந்து அறிகுறிகள் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அப்புறம் ஹரே கிருஷ்ணா. சோ இந்த இடத்துக்கு வரலாம்.
பார்த்த ஸ்லைடு நான் மிஸ் பண்றேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அர்ஜுனன் வந்து பார்த்தீங்கன்னா, சில விஷயங்கள் சொல்வார். "இல்ல நான் சண்டை போட மாட்டேன்" அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து ஒரு 5 காரணங்கள். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆ இரக்கம், கருணை, அப்புறம் வந்து அதுல வந்து இன்பமின்மை. இது வந்து பாவச் செயல்ன்னு சொல்றாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா, ம் நம்மளுடைய பரம்பரைக்கு வராதது. குடும்ப பாரம்பரியம். அப்புறமா வந்து இருமனம். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இருமனம் இருக்கு. ஓகே. அதுக்கு என்னென்ன காரணம்ன்றத பார்க்கலாம். இரக்கம். அவருக்கு என்ன இரக்கம்ன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்ப வந்து அ எதிர்க்க இருக்கிற படையில வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி என்னுடைய தாத்தா, குருமார்கள், மாமனார்கள், ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஓகே. இவங்கள வந்து நான் கொன்னுட்டு நான் வந்து என்னத்த சாதிக்க போறேன்? இல்லையா? இவங்கலாம் ஹரே கொன்னுட்டா கிருஷ்ணா, மாதாஜி இந்த ஸ்லைடு ஹரே தெரியல. தெரியலையா? ஒரு நிமிஷம். ப்ளூர் ஓப்பன் ஸ்லைடு தெரியுது. ஹரே கிருஷ்ணா. தெரியுதா மாதாஜி? தெரியுது ஏமா மாதாஜி. மாதாஜி? இரக்கம் ஓகே. தேங்க் யூ. தெரியுது. ஓகே. தேங்க் யூ புஷ்பா இரக்கம். மாதாஜி, யசோமதி மாதாஜி. ஹரே கிருஷ்ண ஓகே. மாதாஜி. ஸோ अर्जुन उवाच दृष्ट्वेमं स्वजनं कृष्ण युयुत्सुं समुपस्थितं सीदन्ति मम गात्राणि मुखं च परिशुष्यति. हरे कृष्ण ஹரே माताजि. கிருஷ்ணா. ஸோ இங்கெல்லாம் இருக்கிறவங்க வந்து என்னுடைய உறவினர்கள். ஓகேவா? இவங்களெல்லாம் வந்து நான் வந்து சண்டை போட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க எல்லாம் என்ன ஆகுவாங்க? ஒரு ஸ்டேஜ்ல அவங்க எல்லாம் இறந்துட்டாங்கன்னா, அவங்களுடைய குடும்பம் என்ன ஆகும்? இல்லையா? அந்த பெண்கள்லாம் வந்து வந்து விதவை ஆயிடுவாங்க. அப்புறம் அந்த பசங்களெல்லாம் வந்து யார் வளர்க்கறது? இல்லையா? அது மாரி கவலைகள்லாம் இருக்கு. அதனால இவருக்கு என்ன ஆகுது? உடல் எல்லாம் வந்து நடுங்குது. வாய் வந்து உலர்ந்து போது. அ அவ்வளோ அளவுக்கு இரக்கமானவர். அர்ஜுனன் பார்த்தீங்கன்னா ஒரு சத்திரியன். பட் வேதங்கள் எல்லாம் படிச்சு இருக்கிறதுனால அவருடைய இருதயம் வந்து அவ்வளோ அளவுக்கு சாஃப்ட்டா இருக்கு. ஓகேவா? அப்புறம் வந்து இன்பமின்மை. இவங்களெல்லாம் கொன்னுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நான் வின் ஆயிட்டேன்ப்பா. என்னுடைய கிங்டம் இருக்குது. பெரிய அஸ்தினாபுரம் கிங்டம் இருக்கு. என்னோட நான் மட்டும் தனியா இருந்து என்ன சந்தோஷத்த அனுபவிப்பேன்? நம்ம ஒரு சின்ன விஷயத்த வாங்கிட்டாவே என்ன பண்ணுவோம்? ஊரெல்லாம் தம்ட்ட அடிப்போம் இல்லையா? நான் இத வாங்குனேன், அத வாங்குனேன், இத பண்ணேன், அத பண்ணேன்னு சொல்லிட்டு இல்லையா? அ நம்ம அர்ஜுனன் கூட பார்த்தீங்கன்னா, இவங்கெல்லாம் இல்லையேன்னா என்னோட சந்தோஷத்தையும், என்னோட வெற்றிய வந்து நீ யார்கிட்ட வந்து ஷேர் பண்ணிப்பேன்? அப்படின்னு அவருடைய கவலை. ஓகேவா? இன்பமின்மை. படிங்க மாதாஜி. न च श्रेयो अनुपश्यामि हत्वा स्वजनम् आहवे नाकाङ्क्षे विजयं कृष्ण न च राज्यं सुखानि च. हरे ஸோ कृष्ण. இது எனக்கு தேவையே இல்ல. இந்த ராஜ்யமும் தேவையில்ல. இந்த வெற்றியே தேவையில்ல. என்ன விட்டுடு. நான் வந்து என்ன பண்றேன்? பிக்ஷை எடுத்துக்கிறேன். வனவாசம் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஒரு சத்திரியனா இருந்துட்டு இதெல்லாம் சொல்றார். அப்புறம் வந்து அவருடைய இதெல்லாம் அவருடைய இன்டர்பிரிட்டேஷன். வந்து இது வந்து பாவச்செயல்ன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து ஏற்கனவே வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா, இவங்கள வந்து உறவினர்கள், குருமார்கள் இவங்களெல்லாம் வந்து கொல்றதுனால எனக்கு பாவம் தான். எனக்கு தேவையில்ல இதெல்லாம். ஆ சொந்தக்காரரையே சொந்த குருகள வந்து எப்படி நான் கொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? படிக்கிறீங்களா மாதாஜி? இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிரர் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல. அவங்க ஏற்கனவே மோசமானவங்க. அவங்கள கொன்னா நமக்கு இன்னும் பாவம் தான் வரும். வேணான்னு சொல்லிட்டு யார் சொல்றது? அர்ஜுனன் சொல்றாரு. ஓகேவா? அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே கிருஷ்ணரே நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம்? அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து என்ன பண்றாரு? இவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவை எல்லாத்தையும் எடுத்து கிருஷ்ணரை கன்வின்ஸ் பண்றாரு. ஓகேவா? அர்ஜுனன் தெரிஞ்ச ஞானத்தை வச்சு அவர் வந்து இது வேண்டாம், இதெல்லாம் விட்டு நம்ம போயிடலாம்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? சோ 3 காரணங்கள். இன்பமின்மை, இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம். ஓகேவா? இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். 5 பாயிண்ட்ஸ். அப்புறம் அவருக்கு வந்து இருமனம், சஞ்சலம் இருக்கு. இது மாரி பேசிட்டு தன்னை அந்த போர்க்களத்துல என்ன பண்றாரு? தன்னோட கையில இருந்து அந்த காண்டீப வில்லை எல்லாம் விட்டுறாரு. டப்புன்னு கீழ விழுந்து உட்கார்ந்துடுறார். ஓகேவா? எல்லாத்தையும் இந்த கன்ஃப்யூஷன அவர் என்ன ஆகுது? கை, கால் நடுங்குது, வாய் உளறுது, அப்புறம் வேர்வை வருது, அம்பு, வில் எல்லாம் வந்து கையில இருந்து நழுவி போகுது. இந்த அளவுக்கு இருமனம் இருக்கு நம்மளுடைய அர்ஜுனனுக்கு.
ஓகேவா? சோ அப்புறம் பாத்தீங்கன்னு வச்சு சோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? இந்த இருமனத்துல இருந்து சோ இந்த 5 காரணங்களால வந்து ஒரு சத்திரியனா இருக்கிற அர்ஜுனன் வந்து சண்டை போட மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? சோ அவர் பண்றது கரெக்டா? ஒரு சத்திரிய தர்மம் என்ன பண்ணணும்? சண்டை போடணும் இல்லையா? சண்டை போடாம நான் சண்டை போட மாட்டேன், நான் போய் பிக்ஷை எடுத்தாவது வாழ்றேன் அப்படின்னு சொல்றார் இல்லையா? அது வந்து தப்பா கரெக்டா? தப்பு. ஹரே கிருஷ்ணா. தப்பு யாருக்கு தெரியுமா தப்பு அவங்க மாதாஜி சொல்லலாம். தப்பு நியூ மாதாஜி டிவோட்டிஸ் சொல்லணும். பழைய டிவோட்டிஸ் யாரும் சொல்லக்கூடாது, நியூ டிவோட்டிஸ் சொல்லணும். தப்புதான். ஓகே ஆமா மாதாஜி, சத்திரியன். முத்துலட்சுமி மாதாஜி இல்லையா? அவங்களுக்கு விதிக்கப்பட்ட வேலையை அவங்கவுங்க செய்யணும் இல்லையா? அவங்க எல்லாம் ஒரு கிருஷ்ண இப்ப அர்ஜுனன் பேசுற டைலாக்ஸ் ஒரு எல்லாம் பாத்தீங்கன்னா ஹரே மியூட் கிருஷ்ணா பண்ணிக்கோங்க மாதாஜி. எல்லாரும். ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. ஓகே. சோ இப்ப பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து தன்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவை வச்சுதான் சொல்றார் இல்லையா? அவர் வந்து இது மாதிரி அக்கிரமக்காரரா இருக்கிற துரியோதன கையில வந்து அரச கொடுத்துட்டா அதனால என்ன ஆகும்? அந்த அரசாட்சி அவனுடைய மக்கள் அதை வந்து யோசிக்கலாம் இல்லையா? தன்னுடைய சுயலாபத்தை மாத்திரம் வந்துதான் வச்சு யோசிக்கிறார் இல்லையா? எல்லாரும் நம்ம கூட வாழ்க்கையில பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், காமனா ஒரு விஷயத்த நம்மளுடைய சுய விருப்ப வெறுப்புக்கு தான் வச்சு நம்ம ஒரு சுச்சுவேஷனே வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம் இல்லையா? அது மாதிரிதான் அர்ஜுனன் கூட தன்னுடைய சொந்த சுய விருப்பு வெறுப்புக்குனால வச்சு அவர் டெசிஷன் பண்றார். பொதுவா அந்த இடத்துக்கு என்ன வேணும்ன்றத வந்து அவர் யோசிக்கல இல்லையா? இவ்வளோ அளவுக்கு சொந்த உறவினர்களுக்கு அவங்களுக்கு அவமானம் செஞ்ச பிறகு அவன் கையில அரசாட்சி கொடுத்தா என்ன ஆகும்? அவ்வளவு அளவுக்கு கெட்டவன் கையில கொடுத்தா அரசாட்சி என்ன ஆகும்? இந்த இடத்துல தர்ம நிலை நிற்கணும்ன்றதுக்கோசம் தான் பகவான் கிருஷ்ணர் வந்து ஒத்துக்கிட்டாரு. என்னவா? அர்ஜுனனுக்கு வந்து ரத்தம் ஓட்டுறதுக்கு ஒரு தேர் ஓட்டியாக வர்றதுக்கு ஒத்துக்கிட்டு அவர்கிட்ட வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் சாப்டர்ல சரணடைவார். அப்போ வந்து அவர் கைட் பண்ணுவார். அது மாதிரி நம்ம கூட நம்ம வாழ்க்கையில ஒரு குரு கிட்ட வந்து தஞ்சம் அடையணும். சூழ்நிலைகள்ல பார்த்து நம்ம வந்து கலங்கம் அடையக்கூடாது. நம்மளுக்கு வாழ்க்கையில வந்து இது மாதிரி துன்பங்கள் கஷ்டங்கள் வரும். ஒவ்வொருத்தருக்கும் வந்து பாத்தீங்கன்னா துன்பங்கள் வந்து பாத்தீங்கன்னா பல விதத்துல இருக்கு. அதாவது அந்த பலவித துன்பங்கள் என்னன்றத இப்ப சொல்றேன். மாதாஜி ஸ்லைட் தெரியுதுங்களா? ஏமா மாதாஜி? தெரியுது மாதாஜி. சோ ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில வந்து துன்பங்கள் பாத்தீங்கன்னா 3 விதத்துல இருக்கு. ஆதி பௌதீக, ஆதி தெய்வீக, ஆதி யார் சொல்றீங்க? அதே ஆத்மி. ஆத்மீக. வெரி குட், சூப்பர் மாதாஜி. சோ 3 விதமான துன்பங்கள் பாத்தீங்கன்னா, ஒண்ணு நமக்கு நாமே கொடுத்துக்கிறது, நம்ம மனசால நமக்கே நம்ம கொடுத்துக்கிறது இல்லையா? மன அழுத்தம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு ஜீவராசிகளுக்கோசம் ஆளா நமக்கு வருது. அப்புறம் பாத்தீங்கன்னா இறைவனால இயற்கை சீற்றத்தால வர்றது வந்து ஒரு துன்பங்கள். ஓகேவா? சோ சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஏதோ ஒரு துன்பம் வந்தா நம்மளுடைய மன அழுத்தத்தின் அறிகுறிகள் நமக்கு தெரியும். நெஞ்சு படபடப்பு இல்லையா? சோர்வா இருப்போம். இது மாதிரி எல்லாம் வந்து அர்ஜுனனுக்கு இருக்கு இல்லையா? கை கால் நடுங்குது, வாய் உலர்ந்து போகுது, உடல் நடுங்குது, மயிர் கூச்சல் இடுகிறது, கரங்கள் வந்து காண்டிபத்திலிருந்து போகுது, சருமம் எரிகின்றது, கால்கள்னால நிற்க முடியல, மனக்குழப்பங்கள், இது எல்லாம் மட்டும் பாத்தீங்கன்னா அர்ஜுனன் இருக்கு. இதே மாதிரி நம்மளும் வந்து நம்ம வாழ்க்கையில எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். அதை எப்படி ஓவர் கம் பண்ணி வர்றதுதான் வந்து இந்த பகவத்கீதையுடைய நோக்கம். ஓகேங்களா? சோ இந்த பகவத்கீதை வந்து நம்ம 18 நாள் வந்து ஒழுங்கா நம்ம முயற்சி பண்ணலாம் அட்டென்ட் பண்றதுக்கு.
ஓகே. ஸோ இப்போ இந்த 3 வகையான துன்பங்கள் நமக்கு வருது பாருங்க. நம்ம விருப்பப்படுறோமோ இல்லையோ துன்பங்கள் வரும் இல்லையா? நமக்கு விருப்பப்படுறோமோ இல்லையோ நமக்கு வந்து ஆ வயசு வந்து அதிகமாயிட்டே தான் போகுது. அதனால இந்த உடல்ல என்னென்ன மாற்றங்கள் ஏறுது, நமக்கு எல்லாம் வந்து என்ன இருக்குது? பிறப்பு, இறப்பு, முதுமை, பிணி. இந்த விஷயத்த யாராவது நமக்கு எதுக்காவது விருப்பம் இருக்கா? நம்மளுடைய முடி வந்து வெள்ள முடி ஆகணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறோமா? அது பாட்டுக்கு ஆகுது தானே. தோல் வந்து வயசான சுருங்குது தானே. காது மந்தமாகுது தானே. இதெல்லாம் நம்ம விருப்பப்படல. இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில நடக்குது. ஸோ இந்த துன்பம் வந்து பார்க்கலாம் இங்க. ஆதி அத்தியாத்மிக, அதாவது உடல் மற்றும் மன சம்பந்தமான துன்பங்கள். ஓகே. இது நமக்கே நம்ம சில நேரத்துல நிறைய நேரத்துல கொடுத்துக்கிறது இல்லையா? அவங்க என்ன பண்ணாங்க, இப்படி பண்ணாங்க, எனக்கு இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு இல்லையா? அதி தெய்வீக, அது இயற்கை சூற்றங்களால் பூகம்பம், பஞ்சம், வறட்சி, வெள்ளம் இதனால வர்றது. அதிபௌதீக, சமுதாய, நாடு மற்றும் பிற உயிரினங்களால் ஏற்படும். அதாவது பாம்பு, தேள், ஜந்துக்கள்னால வர்றது இல்லையா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த இடத்துல இருக்குது. அதனால இது இங்க இருக்கு. இது நமக்கும் வரும், எல்லாருக்கும் வரும். ஸோ இது வந்து பொதுவா ஏத்துக்கிட்டு இதை எப்படி வந்து நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணணும், ரியாக்ட் பண்ணக்கூடாதுன்றதை நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இதுல இருந்து அவருடைய நம்ம வந்து இந்த பகவத்கீதை வந்து நமக்கு ஒரு சிறந்த வழிகாட்டி, தீர்மானம் நமக்கு எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். எந்த ஒரு சூழ்நிலை எப்படி மகாத்மா காந்தி, சங்கராச்சாரியார், ஈவன் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் சொல்றார், இந்த ஒரு பகவத்கீதை படிச்சாவே நமக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தை வந்து கடவுள் எப்படி சிருஷ்டி பண்ணாருன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சயின்டிஸ்டே சொல்றாரு இல்லையா? கிரேட் லீடர், அவரும் ஃபாலோ பண்ணாரு. நம்மளும் முயற்சி பண்ணலாம். ஓகேங்களா? முயற்சி பண்ணி அப்ளை பண்ணலாம். ஓகே. அப்போ வந்து நம்ம பண்ணலாமா வேணாமான்றத ஃபர்தர் கண்டினியூ பண்ணலாமா? லெவல் 1 ஆன பிறகு லெவல் 2 ஒண்ணு இருக்கு. அதை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து ஒரு சம் அப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அத்தியாயம் வந்து பார்த்தீங்கன்னா, போர் படையில வந்து கவனித்தல். அர்ஜுன விஷாத யோகா 46 ஸ்லோகங்கள் இருக்கு. 4ஆ பிரிச்சோம். ஃபர்ஸ்ட் பிரிவுல வந்து எந்த மாதிரி சூழ்நிலையில வந்து இருந்துச்சு இந்த பகவத்கீதை பேசப்பட்டது இல்லையா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கமா 45 நிமிஷத்துலாம் வந்து இந்த உரையாடல நடந்துச்சு கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும். ஸோ திருதராஷ்டிரருடைய மனநிலை எப்படி இருந்துச்சு? சந்தேகம், பயம், பாராபட்சம் இருந்துச்சு. துரியோதனனுக்கு என்ன இருந்துச்சு? தற்பெருமை, சந்தேகம் இருந்துச்சு. நம்மளுடைய அர்ஜுனனுக்கு என்ன இருந்துச்சு? என்ன இருந்துச்சு? கருணை, அப்புறம் இரக்கம், கருணை, இருமனம். யாராவது சொல்றீங்களா? இரக்கம், கருணை, இரக்கம், இரக்கமின்மை, பயம், குடும்ப பாரம்பரியம் இல்லைங்களா? இருமனம், இதெல்லாம் இருந்துச்சு. அவருக்கு ஏன் இதெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அழிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கணவன்மார்களை இழந்துட்டு பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, வேற ஒருத்தர் வந்து அவங்களை ஆக்கிரமிக்கப்பட்டு தேவையில்லாத குழந்தைகள் பறக்கும். வர்ண ஆசிரம சங்கா, இது வந்து அப்போ வந்து தேவையில்லாத குழந்தைகள் பிறக்கும், தேவையில்லாத ஒழுக்கம் நிறைய இல்லாததுனால அங்க வந்து இன்னும் வந்து அரசாட்சி வந்து சீர்கேடு அடையும்ன்றத வந்து அவங்க சொல்றாங்க. ஓகேவா? அதனால வந்து குடும்பத்தை வந்து அழிக்க கூடாதுன்றதுனால, அப்புறம் பாத்தீங்கன்னா நம்மள மூதாதையர்களுக்கு வந்து பிண்ட பிரதானம் பண்றதுக்கு கூட யாரும் இருக்க மாட்டாங்க. அவங்க எல்லாம் அந்த கதியில இருப்பாங்க. சோ இது வந்து வேண்டான்னு சொல்லிட்டு காரணங்கள் வந்து அர்ஜுனன் முன் வைக்கிறார். ஓகேவா? அப்புறம் வந்து இவங்கெல்லாம் வந்து விண்ணாக போறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஸ்லோகங்கள் பார்த்தோம். மங்களங்கள் பொருந்திய கிருஷ்ணர். அதுக்கு என்னென்ன பார்த்தோம்? தெய்வீக சங்குகள் பார்த்தோம். அப்புறம் அர்ஜுனனுடைய ரத்தம் அக்னி தேவர் கொடுத்தது. அந்த ரத்தத்துல வந்து கிருஷ்ணர் அந்த கொடியில வந்து ஹனுமன் இருக்கிறது, காண்டீப வில்லு, கிருஷ்ணரே ரிஷிகேஷவா அங்க இருக்கிறாரு, அவர் இருக்கிறதுனால லக்ஷ்மி தேவி இருக்காங்க. இதெல்லாம் வந்து அறிகுறிகள். ஓகேவா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பகவான் அவரது பக்தர்களை நேசிக்கிறார் இல்லையா? பகவான் வந்து தன் பக்தர்களை ரட்சிக்கோசம் என்னன்னாலும் பண்ணுவார். அவர் வந்து ஒரு சபதம் பண்ணியிருந்தார், நான் ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இல்லையா? நான் வந்து வெறும் தேரோட்டியே தான் வருவேன். அப்போ வந்து ஒரு இன்சிடென்ட்ஸ் நடக்கும். அதாவது அர்ஜுனன் வந்து போயிட்டு கிருஷ்ணரை பார்க்கறதுக்கு போவார் இல்லையா? கிருஷ்ணர் பார்க்கறதுக்கு போன உடனே அவர் வந்து என்ன பண்ணுவாரு, அப்போ வந்து கிருஷ்ணர் தூங்கிட்டு இருப்பார். அதனால அவர் வந்து காலடியாண்ட உட்காந்துட்டு இருப்பாரு. அப்போ துரியோதனன் போவார். அர்ஜுனன் போயிருக்கான்னு சொல்லிட்டு அவர் சகுனி மாமா சொல்லிப்பார், டே போடா அவன் என்ன பண்றான்னு போய் நீயும் பார்த்துட்டு பேசிட்டு வான்னு சொல்லிட்டு. சரி போனா, நான் ஒரு அரசன், நான் ஏன் இவரோட காலடியில உட்காருதுன்னு சொல்லிட்டு தலைமாட்டுல உட்காந்துப்பார். இதெல்லாம் நம்ம கிருஷ்ணர் வந்து படுத்துட்டு சும்மா பார்த்துட்டு தான் இருப்பார். அப்புறம் எழுப்பாரு. எழுந்த உடனே காலடியில இருக்கிற அர்ஜுனன் பார்த்து, அர்ஜுனா நீ எப்படா வந்தேன் அப்படின்ற மாதிரி பேசுவார்.
நானும் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு துரியோதனன் சொல்றாரு. அப்படியா, நான் ஃபர்ஸ்ட் அர்ஜுனனை தான் பார்த்தேன், அப்புறமா தான் நீங்க தலையாண்டு இருக்கிறதுனால என்னால பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்லுவார். சரி என்ன வந்திருக்கீங்க, என்ன வேணும்னு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல இது மாதிரி வந்து போர் நடக்க போது எங்களுக்கு உங்களோட சப்போர்ட் வேணும்னு சொல்லுவார். அப்போ வந்து கிருஷ்ணர் சொல்லுவாரு, ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து என்னோட படை இருக்கும், இல்லைன்னா நான் இருப்பேன். நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க என்ன வேணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? அர்ஜுனன் கேட்பாரு, நீங்க எங்க கூட இருங்க கிருஷ்ணா, எங்களுக்கு அது போதும்னு சொல்லிட்டு. துரியோதனன் என்ன நினைப்பு என்ன சொல்றாருன்னா, இவன் ஒரு லூசு பையன், படை பலத்தை கேட்காம இந்த கிருஷ்ணரை கேட்கறான்னு சொல்லிட்டு அவனோட மைண்ட் வாய்ஸ். ஓகே, எனக்கு வந்து படை வேணும்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ வந்து அப்புறம் வந்து கொடுத்துடுறாரு படைய வந்து, எல்லா மிலிட்ரி ஃபோர்ஸை வந்து துரியோதனன் கொடுத்துறாரு. நான் வந்து உனக்கு வந்து ரத்த போட்டியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறேன். ஒரு ரத்த ஓட்டியா ஓத்துறது வந்து அவ்வளவு அளவுக்கு ஈஸி இல்லை. அந்த இடத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சத்தங்கள் நிறைய இருக்கும், பேசினா கேட்காது. அதனால இந்த பக்கம் போ அந்த பக்கம் போகணும்னு சொன்னதுக்கு வந்து அர்ஜுனன் வந்து தன்னுடைய காலால வந்து கிருஷ்ணருடைய தோள்பட்டையை அழுத்தணும். ரைட் சைடு போனா ரைட் தோள்பட்டையை வந்து மிதிக்கணும். அதே இடது பக்கம் போனா இடது பக்கத்தை மிதிக்கணும். அப்ப வந்து மிதிப்பெட்டு அவரை வந்து ஒரு ரத்த ஓட்டியா ஓட்டினார் கிருஷ்ணர், பகவான் கிருஷ்ணர் இல்லையா? சோ தன்னோட பக்தர்களுக்கு எவ்வளவு அளவு கீழே வந்தார். அது மாத்திரமா ரத்தம் மாத்திரம் ஓட்டினாரா? அது மாத்திரம் இல்ல, அதை வந்து மெயின்டைன் பண்ணாரு. அந்த ரத்தம், அந்த சண்டை எல்லாம் முடிச்ச பிறகு அந்த ரத்தம் எல்லாம் வந்து எங்கேயாவது வந்து கட்டா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் சரி பண்ணி குதிரையெல்லாம் குளிப்பாட்டு, காயம் இருந்துச்சுன்னா அதுக்கு டிஞ்சரு பேண்டேஜ் எல்லாம் போட்டு எல்லா வேலையும் பார்த்துக்கினார். ஓகேவா? தம் பக்தர்களுக்கோசம் வந்து அவர் என்னன்னாலும் பண்ணுவார். நம்ம தான் வந்து இரட்டிப்போட மனசோட அவர்கிட்ட சரணாகதி அடையறதுல, அவர் மேல நம்பிக்கை வச்சு நம்ம வந்து சரணாகதி அடையணும். ஓகேங்களா? ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ இவருக்கு எப்படி வந்து இந்த துன்பங்கள் இருந்துச்சு, அர்ஜுனனுடைய மனோநிலை, அது மாதிரிதான் நம்மளுடைய மனோநிலைகளும் இருக்கு. ஏன்னா நமக்கு பயம், ஏன் தெரியதில்லை எது நிஜம் எது உண்மை. அந்த போராட்டங்கள் வந்து நம்ம கிட்ட இருக்குது. அதுல இருந்து நம்ம வெளியே வரணும். ஓகேவா? சோ ஸோ அதுக்கு வெளியே வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்? ஒரே ஒரு வழி, கலியுக மகாமந்திரம், யுக தர்மம் வந்து எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா, எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா, ஹரே ஹரே, ஹரே ராமா, ஹரே ராமா, ராம ராமா, ஹரே ஹரே. இன்னும் ரெண்டு முறை சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா, ஹரே ஹரே, ஹரே ராமா, ஹரே ராமா, ராம ராமா, ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா, ஹரே ஹரே, ஹரே ராமா, ஹரே ராமா, ராம ராமா, ஹரே ஹரே. அனைத்து பக்தர்களுக்கும் நன்றி. ஹரே மாதாஜி கிருஷ்ணா. 6 தடவை சொல்லுங்க. இன்னும் ஒரு 3 முறை சொல்லணுமா மாதாஜி? 6 தடவை. ஃபர்ஸ்ட் சாப்டர் படிக்கிறப்ப 6 தடவை, செகண்டுக்கு 12 தடவை, அது மாதிரி. ஓகே, சரி, 3 முறை, இன்னும் 3 முறை நாளைக்கு சொல்லிடலாம். வந்து பஞ்சதத்துவம் சொல்லி கொடுத்துருங்க. இன்னைக்கு இது மட்டும். சரிங்க மாதாஜி. ஓகே, இன்னும் 3 முறை சொல்லிடலாம். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா, ஹரே ராமா, ராம ராமா, ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ஹரே, ஹரே ராமா, ஹரே ராமா, ராம ராமா, ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா, ஹரே ஹரே, ஹரே ராமா, ஹரே ராமா, ராம ராமா, ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா, அனைவருக்கும் நன்றி. ஹரே கிருஷ்ணா, நன்றி. அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ண சொல்லுங்க மாதாஜி எல்லாரையும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹேமா மாதாஜிக்கு கொடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் இல்ல, அவங்க போட்டிருக்காங்க, எல்லாரையும் மார்க் பண்ணி சொல்லுங்க.
ஹேமாவதி மாதாஜி ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த அட்டெண்டன்ஸ் லிங்க் எல்லாரும் வந்து அட்டெண்டன்ஸ் என்ரோல் பண்ணிக்கோங்க. ஸோ ஏன் அது என்ரோல் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட் கிடைக்கும். 18 நாள் கழிச்ச பிறகு நமக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, குயிஸ் எல்லாம் அட்டெண்ட் பண்ணுங்க. மார்க்ஸ் எல்லாம் வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட் இல்ல. நம்ம வந்து எப்படி புரிஞ்சிருக்கிறோன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கோசம் தான். யாருக்கும் வந்து யார் மார்க் யாருக்கும் தெரியாது. அத பத்தி கவலைப்படாதீங்க. நம்ம அப்படியே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம லெவல் 2 போறதுக்கு நமக்கு ஹெல்ப் ஆகும். அதனால தான் இது ஒரு ஒரு அட்டெண்டன்ஸ் பிளெயின் லிங்க் கான்செப்ட் போட்டிருக்காங்க மாதாஜி, அட்டெண்டன்ஸ் லிங்க். மாதாஜி போட்டிருக்கு. எல்லாரும் அது வந்து லிங்க் ஃபில் பண்ணிடுங்க. ஓகேங்களா? மாதாஜி அதுல எல்லாரும் டீச்சர் நேம் வந்து உங்களுடைய நேம் இல்ல மாதாஜி. மாதாஜி ஏதாவது ஒரு டீச்சர் நேம் நீங்க இது பண்ணி விடுங்க. அது ஒண்ணும் ப்ராப்ளம் இல்லை. நீங்க அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டா போதும். ஏன்னா அது ஓகே வந்து மாதாஜி. அது மாத்த சொல்லியிருக்கோம். மாத்திடுவாங்க சீக்கிரமாவே. ஹரே ஓகே. ஸோ யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருக்கா மாதாஜி? கிளாஸ் புரிஞ்சிச்சிங்களா ஏதாவது? அந்த இது குவிஸ் வருமா மாதாஜி? வந்தா மாதாஜி செஞ்சிடணும்ல. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் பேசிட்டுமா மாதாஜி? பேசுங்க மாதாஜி. நான் ஒரு நிமிஷம் மாதாஜி, ஒரே ஒரு நிமிஷம், 2 நிமிஷம். யாருக்காவது கிளாஸ்ல ஏதாவது புரியாம இருக்கா, சந்தேகம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. கிளாஸ் புரிஞ்சிச்சிங்களா ஃபர்ஸ்ட்? புரிஞ்சுது மாதாஜி. ஓகே. ஸோ நான் கிளாஸ் எண்ட் பண்ணிக்கிறேன். மாதாஜி அதுக்கு பிறகு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயேவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ பிருந்த கீ ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கீ ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். நிதாய கௌரவ் பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். அனைத்து பக்தர்களுக்கும் என்னுடைய மிக பணிவான நன்றி. ஹரே கிருஷ்ணா. இப்போ ஹேமாவதி மாதாஜி வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க, கேட்டுக்கோங்க. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் வணக்கம். என் பேரு ஹேமாவதி. நான் வந்து 7 PM ஓட அட்மின் நானு. இதே மாதிரி நீங்களும் தினைக்கும் ஒரு 18 நாள் கிளாஸ் வந்துருங்க. எதாவது தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலைன்னா நீங்க நான் யூடியூப் லிங்க் ஷேர் பண்றேன், அதுல பாத்துக்கோங்க. 2வது ஒரு அட்டெண்டன்ஸ் லிங்க் தினைக்கும் ஷேர் பண்றேன், அதே மாதிரி அட்டெண்டன்ஸும் போட்டுடுங்க. 3வது ஒரு விஷயம் வந்து இதோட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா குவிஸ்ன்ற ஒரு விஷயம் தான். நான் வந்து லிங்க் ஷேர் பண்றேன். டெய்லி நடத்துற சாப்டர் டெய்லியுமே நீங்க குவிஸ் அட்டன் பண்ணீங்கன்னா 18 நாளாவது கழிச்சு உங்களுக்கு ஒரு சர்டிபிகேட் கிடைக்கும். நீங்க இந்த கிளாஸ்ல எல்லாம் எவ்வளவு சொல்லி கொடுத்தாங்களோ உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும். அதுல வந்து தவிர ஃபுல்லா நீங்க அட்டன் பண்ணிடுங்க. அதுல ஏதாவது உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்க என்ன காண்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி கிளாஸ்ல நடத்துறதுல ஏதாவது சந்தேகமா இருந்துச்சுன்னா கூட மாதாஜியை காண்டாக்ட் பண்ணி நீங்க பேசிக்கலாம். நான் உங்களுக்கு இது கிளாஸ் முடிஞ்ச உடனே உங்களுக்கு நான் லிங்க் ஷேர் பண்றேன். அதுலயே எல்லா விதிமுறைகளும் இருக்கும், எப்படி எல்லாம் அட்டன் பண்ணணும் குவிஸ்ன்னு சொல்லிட்டு. நீங்க அதுபடி அட்டன் பண்ணுங்க. அது மீறி